वेलकम टू माय ड्रीम आईएएस अकाडमी इप्रम पाका पोरदे 10th स्टैंडर्ड साइंस बुक இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க இப்போ பார்க்க போறது அலக 2 ஒளியியல் பேஜ் நம்பர் 16 அலக 2 ஒளியியல் இந்த வீடியோல புக் பேக் 2 மார்க்ஸ் அண்ட் 5 மார்க்ஸ் கணக்கீடு உயர் சிந்தனை வினாக்கள் இது எல்லாம் பார்க்கலாம் 6th ரோமிட்ட சுருக்கமான விடியலி அதோட ஃபர்ஸ்ட் क्वेश्चन ஒளி விலாங்கல் எண் என்றால் என்ன பேஜ் நம்பர் 17 फर्स्ट क्वेश्चन आंसर काटिल अल्लद इदिलिरुंदु इदुवरैक्कु फर्स्ट क्वेश्चन आंसर सेकंड क्वेश्चन इस्नेल विधियै कूरुक पेज नंबर 17 सेकंड क्वेश्चन आंसर ओली कदिर ओरु इदिलिरुंदु इदुवरैक्कु सेकंड क्वेश्चन आंसर थर्ड क्वेश्चन कुविलेंस ओन्रिन एफ मत्रुम 2F पुल्लिगलुक्कु इडैये पोरुल वैक्कप्पडुम पोलुदु उरुवाक्कप्पडुम बिम्बत्तिर्कान कदिर वरैपडम वरैक पेज नंबर 21 थर्ड क्वेश्चन आंसर इदिलिरुंदु फोर्थ क्वेश्चन निरैपिरहे वरैयरे पेज नंबर 17 फोर्थ क्वेश्चन आंसर इदिलिरुंदु फिफ्थ क्वेश्चन रले सिदरल विधियै कूरुक पेज नंबर 18 फिफ्थ क्वेश्चन आंसर ओरु ओली कदिर इदिलिरुंदु फिफ्थ क्वेश्चन आंसर सिक्स्थ क्वेश्चन कुविलेंस मत्रुम कुविलेंसे वेर्पडुत्तुक पेज नंबर 23 सिक्स्थ क्वेश्चन आंसर इदिलिरुंदु इदुवरैक्कुम सेवन्थ क्वेश्चन विली एर्बमिवु तिरन एन्राल एन्न पेज नंबर 24 सेवन्थ क्वेश्चन आंसर अरुगिल उल्ल मत्रुम इदिलिरुंदु इदुवरैक्कुम सेवन्थ क्वेश्चन आंसर एय्थ क्वेश्चन किट्टपार्वै कुरपाट्टिर्कान कारणंगल यावै पेज नंबर 24 एय्थ क्वेश्चन आंसर विली लेंसिन कुविय दूरम इदिलिरुंदु 25 பக்கத்தில் இதுவரைக்கும் 8th क्वेश्चनுக்கான ஆன்சர் 9th क्वेश्चन வானம் ஏன் நீல நிறமாக தோன்றுகிறது பேஜ் நம்பர் 18 9th क्वेश्चनுக்கான ஆன்சர் சூரிய ஒளியானது இதிலிருந்து இதுவரைக்கும் 9th क्वेश्चनுக்கான ஆன்சர் 10th क्वेश्चन போக்குவரத்து சகை விளக்குகள் சிவப்பு நிறத்தில் அமைக்கப்படுவதன் காரணம் ஏன் 10th क्वेश्चनுக்கான ஆன்சர் இதிலிருந்து இதுவரைக்கும் इत नोट पड़ी वेको इन स्क्रीनशाट वो सेवन रोमीटर व्रिवान वेड़ी फर्स्ट क्वेश्चन उलियनो ईं पे कूरग पेज पदना पद फर्स्ट क्वेश्चन आंसर ओली आचल पद पक फर्स्ट क्वेश्चन आंसर सेकंड क्वेश्चन कुविलेंस ओंकड़ बिंब विधे कदिर पड़ंगलुडन विलक्कुक पेज नंबर 20 सेकंड क्वेश्चन आंसर विधि 1 इदिलिरुंदु इदुवरैक्कु सेकंड क्वेश्चन आंसर थर्ड क्वेश्चन किट्टपार्वै मत्रुम दूरपार्वै कुरैपाडुगल वेरुपडुत्तुक पेज नंबर 24-25 थर्ड क्वेश्चन आंसर इदिलिरुंदु किट्टपार्वै इदिलिरुंदु 25 पक्कत्तिल इदुवरैक्कु थर्ड क्वेश्चन आंसर फोर्थ क्वेश्चन कूट्टु नुणोक्कि ओन्रिन अमैप्पैयुम सेयल्पाडु विधियुम विलक्कुक पेज नंबर 26 फोर्थ क्वेश्चन आंसर अदिलिरुंदु पकत्तिल इदुवरैक्कु फोर्थ क्वेश्चन आंसर एय्थ रोमीटर कणक्कीडुगल फर्स्ट क्वेश्चन 10 सेंटीमीटर कुवि तोलैवु कोंड कुवि लेंसिल इरुंदु 20 सेंटीमीटर तोलैविल पोरुल ओन्रु वैक्कप्पडुगिरदु एनिल बिम्बत्तिन तोट्रम इडत्तैयुम अदन तन्मैयुम कंडरिग आंसर फर्स्ट क्वेश्चन आंसर इदिलिरुंदु இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் क्वेश्चनுக்கான ஆன்சர் இத நோட் பண்ணி வெச்சுக்கோங்க இல்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வெச்சுக்கோங்க செகண்ட் क्वेश्चन 3 சென்டிமீட்டர் உயரமுள்ள பொருள் ஒன்று 15 சென்டிமீட்டர் குவிய தொலைவு கொண்ட குவி லென்ஸிற்கு முன்பாக 10 சென்டிமீட்டர் தொலைவில் வைக்கப்படுகின்றன எனில் லென்ஸினால் உருவாக்கப்படும் பிம்பத்தின் உயரத்தை கண்டுபிடி செகண்ட் क्वेश्चनுக்கான ஆன்சர் இதிலிருந்து இது வரைக்கும் செகண்ட் क्वेश्चनுக்கான ஆன்சர் இத நோட் பண்ணி வெச்சுக்கோங்க இல்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வெச்சுக்கோங்க 9th ரோமிட்டர் உயர் சிந்தனைக்கான வினாக்கள் ஃபர்ஸ்ட் क्वेश्चन ராஜா என்ற மாணவன் குவிலென்ஸ் ஒன்றின் குவி தொலைவில் கண்டறிவதற்கான சோதனையை மேற்கொள்ளும் பொழுது குவிலென்ஸ் ஆனது தவறான கீழே விழுந்து இரு சம துண்டுகளாக உடைந்து விடுகிறது அவர் அதே லென்ஸை பயன்படுத்தி தொடர்ந்து சோதனை செய்தால் फर्स्ट क्वेश्चन आंसर
இதிலிருந்து இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஷனுக்கான ஆன்சர் இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. செகண்ட் கொஷின், ஆந்தை போன்ற இரவு நேர பறவைகளின் கண்களில் உள்ள கார்னியா மற்றும் கண்பார்வை ஆகியவை அளவில் பெரியதாக உள்ள இவ்வமைப்பு அவற்றுக்கு எவ்வாறு உதவுகின்றன? செகண்ட் கொஷனுக்கான ஆன்சர் இதிலிருந்து இது வரைக்கும் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம 2 மார்க்ஸ் அண்ட் 5 மார்க்ஸ் கணக்கீடுகள் மற்றும் உயர் சிந்தனை வினாக்கள் இதையெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.